தந்தைக்கு முன்னம் தந்தைக்கு முன்னம் தனி ஞானவாள் தந்தைக்கு முன்னம் தனி ஞானவாள் தந்தைக்கு முன்னம் தனி ஞானவாள் ஒன்று தந்தைக்கு முன்னம் தனி ஞானவாள் ஒன்று சாதித்து அருள் தந்தைக்கு முன்னம் தனி ஞானவாள் ஒன்று சாதித்து அருள் கந்தசுவாமி தந்தைக்கு முன்னம் தனி ஞானவாள் ஒன்று சாதித்து அருள் கந்தசுவாமி என்னை தேற்றிய கந்தசுவாமி அருள் கந்தசுவாமி என்னை தேற்றிய பின்னற்கால கந்தசுவாமி என்னை தேற்றிய பின்னற்கால வெம்பி வந்து இப்பொழுது என்னை கந்தசுவாமி என்னை தேற்றிய பின்னற்காலல் வெம்பி வந்து இப்பொழுது என்னை என் செய்யலாம் சக்தி வாழ்வொன்றினால் இப்பொழுது என்னை எல் செய்யலாம் சக்தி வாழ்வொன்றினால் சில்த துணிப்பன் தன்பு சிந்த துணிப்பன் தணிப்பு அருகோப திரிசூலத்தையே சிந்த துணிப்பன் தணிப்பு அருகோப
திரிசூலத்தையே தாதைக்கு முன்னம் தனி ஞானவாள் உள்து சாதித்து அருள் காண்ட சுவாமி என்னை தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்து இப்பொழுதே செய்யலாம் சக்திவாள் ஒன்றினால் சிந்த துணிப்பா தணிப்பு அரும் கோபத்திரிசூலத்தையே சிந்த துணிப்பன் தணிப்பு அருங்கோப திரிசூலத்தையே தணிப்பு அரும் கோப திரிசூலத்தையே. மதானி திருப்புகழ் நம்பர் 387. திருவருணை. ராகம் கானடா. தாளம் தக்க திம்மி தக்க ஜன்னு தக்கிட்ட தக்க திம்மி. கனை கடல் வயிறு குழம்பி வாய்விட வடதமனியகிரி கம்பமாய் நட கணபண விபரீத கந்த காள பூயங்கராஜன் கயிரண அமரர நந்த கோடியு முறை முறைய முது கடைந்த நாளொரு கதியர உலகை விழங்கு மேக ஒழுங்கு போல வினை மத கரிகளு மெண்டி சாமுக கிரிகளு முருகிட அண்ட கோளகை வெடிபடையவரையும் வீழ்ச்சி வேலிடு நல்ஜு போல வீடு குழை அளவுமலந்து காமுக உயிர் பலி கவர் உரு பஞ்ச பாதக விழிவலை மகளிரோடம்பு கூர்வதோ விழ்ந்திடாதோ முனை பெற வளைய அணைந்த மோகர நீசிசரர் கடக முறிந்து தூளெழ முகிலென உருவமிருண்டதாருக அஞ்சமீன முழுகிய திமிரத ரங்கசாகர முறையிட இமயவர் தங்களூர் புக முதுகிரியுருவமுனிந்த சேவக செம்பொன்மேரே அனயன கனவித சண்ட கோபுர அருணையிலுரையு மருந்துணாமுலை அபிநவ வனிதை தருங்குமார நெருங்குமால் கொண்டு
அடவியில் வடிவுகராது போயொரு குரமகள் பிறகுத்திருந்த காமுக அரியரம்பிரம புரந்தராதிய தம்பிராயனே. வினை மத கரிகளு மெண்டி சாமுக கிரிகளு முருகிட அண்ட கோளகை வெடிப்படையவரையும் வில்ஜி வேலிடு நஞ்சு போல வீடு கூழை அளவு மளந்து காமுக உயிர் பலி கவர் உரு பஞ்ச பாதக விழிவலை மகளி ரோடம்பு கூர்வ தோழிடதோ அரியர பிரம புரந்தராதிய தம்பிரானே.